வணக்கம். நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா H10N3 அப்படின்னா என்ன நீங்கள் கேட்கலாம். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு, சில பேருக்கு தெரிஞ்சிருக்கு. பேர்ட் ஃப்ளூ, பறவை காய்ச்சல், புதுசாக நமக்கு வந்திருக்கிற ஒரு குடும்பம். எங்கேருந்துன்னா சைனாலேருந்து வந்திருக்கு. உகான்லேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு ஊரில் ஜிங் சைங் வாங் அப்படின்ற ஊரில் இருந்து தான் அது வந்திருக்கு. உள்ள யாரு? வடிவு தானே? சரி சரி, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. சந்தைக்கு போய் உனக்காக ஒரு பிரைஸ் வாங்கி வந்துக்கிறேன். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ. எஸ், உலகத்திலேயே முதல் முறையாக காட்டுப்பறவை காய்ச்சல் எங்கேருந்து வருதுன்னா சைனாவிலேருந்து. லொட்ட ஏனா ஏழை வெடுக்கிற? நீ எல்லாம் உருப்பிடவே மாட்ட. கர்மம் பிடிச்ச நாய, சனிய, தொம்ம, புறம்போக்கு. வைரஸ்னால் ஒருத்தர் பாதிப்பு அடைச்சிருக்காரு. இதனால் உலக நாடுகள்லாம் பயத்தில் இருக்குது. இன்னும் கொரோனாவே முடியல, அதுக்குள்ளே இன்னும் இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியதுன்னா இது ஒரு புதிய வகையா. யாரு ஏண்டா ஏற்கனவே ஒரு தம்பிய பறி கொடுத்துட்டு இன்னொரு தம்பிய பெட்ல பறி வச்சுட்டு சத்தியத்தை காப்பாத்துவனு பின்னாடியே நாயா போய் அலையறான். நீ என்ன பட்ல பிராண்டே கலந்து அதுல புதுசா ஒரு போய் அனுபவிக்கிறியோ? தம்பி சொல்லுடா. காட்டுப்பறவை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் பறவை காய்ச்சல்னா எப்படின்னு. ஆனால் இவங்க இதுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேரை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு பேர் தான் காட்டுப்பறவை காய்ச்சல்னு. உலகத்திலே இதான் முதல் தடவை. ஏன்னா பறவைகிட்டேருந்து மனுஷனுக்கு பரவான ஒரே காய்ச்சல் இதுதான். இதனால் சைனாவில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டார். என்னப்பா செய்யறது? விதி விளையாடுச்சப்பா. நாய, நீ விளையாண்டு போட்டு விதி மேலேண்டா பழி போடுற. உன்னை அப்படியே குத்துறா. உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரி இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ இருக்கிற கொரோனா வைரஸே நம்ம இன்னும் கட்டுப்படுத்த முடியல, இதில் இன்னொரு புது வைரஸ் வேலையா? நீ போன வாட்டி எனக்கு பண்ணி அதுக்கு திருநெல்வேலியில் 3 நாள் ரூம் போட்டு நான் அழுதுருக்கேன். இனிமேல் ரூம் போட்டு அழுகிறதுக்கு என் கையில காசு இல்லை. நீ உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, நான் என் வேலையை பார்க்குறேன். ஏன் மறுபடியும் ஒரு வைரஸ் சைனாவிலே பரவணும்? அது ஏன் ஒரு கோழிக்கிட்ட இருந்து ஒரு மனுஷனுக்கு வரணும் அப்படின்னு உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் சைனா கிட்ட ஒரு கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி கேட்கறது ஈஸி. ஒவ்வொரு கேள்விக்கும் யோசிச்சு பதில் சொல்ல முடியாது. மகாராஜி பார்க்காத விட பதில் சொல்லவே முடியாது. சைனா என்ன சொல்றாங்கன்னா, இந்த வைரஸ் ஒன்றும் பரவாதுன்றாங்க, பயப்பட வேணான்றாங்க. எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கிறான். அவனுக்கு என்ன ப்ராப்ளம்? ப்ராப்ளம் பூரா நமக்கு தானே. சைனா சொல்ற விஷயம் நமக்கு நம்பிக்கை அளிக்கிற விதத்தில் இருந்தாலும் அதை நம்ம நம்பலாமா? நம்பிக்கைலாம் இல்ல. ஏற்கனவே உன்னை நம்பிதான் கிளிகளுன்னு ஆயிப்போச்சு. இன்னும் எப்படி நம்புறது? இந்த வைரஸ் எப்பயுமே தன்னை உருமாற்றிக் கொள்ளக்கூடியது. நம்ம என்னதான் மருந்து கண்டுபிடிச்சாலும் அதோட உருவத்தை அது மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். இதே பறவைகிட்ட இருக்கும்போது இந்த காய்ச்சல் H5N1 என்ற வைரஸாகவே இருக்குது. இதே நம்ம மனிதர்கிட்ட உருமாறி வரும்போது H10N3 வைரஸாக வருது. தெரியலையா? நான் தான் சிவா. சிவா? சைனா வெளியே சொல்லாத தகவல் என்ன தெரியுமா? எப்படி இந்த அரிய வகை காட்டுப்பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார்? அது வேற யாரும் இல்லைங்க. ஐயா, இவனை நாளா வெட்டி போட்டா நீ அப்படியே ஐயா சொல்றத கேளுங்க. நான் கேளுங்க. பெரிய மனுஷன் கால்ல இருந்து கேட்டுக்கிட்டு சொன்னானே பாத்தீங்களா? அவன் விடுங்க அவனை. சரியா நான் சொல்றேன். அதாவது எப்படி இந்த மனிதர் பாதிக்கப்பட்டார்? அவர் என்ன காட்டு பறவைகளோட நெருங்கி பழகினாரா? இவர் ஏதாவது கோழி பண்ணைகளுக்கு வேலை செஞ்சாரா? அப்படி இருந்தாலும் அங்க இருக்கிற கோழிகளுக்கு வைரஸ் இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. என்னடா சொல்ற? ஒண்ணுமே புரியல. தெளிவா சொல்ற கேளு. அந்த வைரஸ் எப்படி வந்துச்சு? காட்டு பறவைக்கு இவருக்கு என்ன தொடர்பு? சின்ன காலா இருந்தாலும் நல்லா இருக்கடா. நல்லா தான் இருக்கு. சாப்பிடு. அது ஒரு தொண்டை கட்டி இருக்கு போல இருக்கு. எப்படி வைரஸ் வந்துச்சு? உலகத்திலேயே முதல் முறையாக ஒரு கோழியிலிருந்து ஒரு மனுஷனுக்கு பரவுற ஒரு நோய். இது எப்படி வந்துச்சுன்னு சைனா நமக்கு சொல்லணுமா வேணாமா?
வைரஸ்னால் பாதிக்கப்பட்டவர் வந்து கடந்த 1 மாதமாக வச்சு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு இந்த நியூஸ் அவங்க சொன்னது 2 நாளைக்கு முன்னாடி தான். ஏன் அவங்க ஃபஸ்ட்டே சொல்லலன்னு உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் அவங்ககிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனை விவரம்லாம் பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம ஊருக்காரங்க குழந்தை பேசிக்கிட்டு இருக்கா? இன்னார் தான் கோபால சொன்னான்னா பின்னால எதுவும் பிரச்சனை வரும்னு யோசிக்கிறாங்க. என்னடா கோபால அப்படித்தானே? என்னடா கோயில் மாடு மாதிரி தலையாட்டுற? சைனா என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வைரஸ் வந்து அவங்க சாதாரணமான வைரஸ்ன்னு சொல்லலை. ஏன்னா இது பரவச்சுன்னா என்ன ஆகணும் அவங்களுக்கும் தெரியாது. பயோடெக்னாலஜி ஒரு சின்ன வயல் உள்ள இருக்கிறது வெளியே வந்தா நாம எல்லாரும் மேலே போயிடுவோம். ரைட்? இந்த வைரஸ் வந்து ஃபஸ்ட்டு கோழிக்கிட்ட இருந்து தான் பரவுச்சுன்னு சொல்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதை இப்போ ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆராய்ச்சி முக்கியமானடா, முதல்ல கையை வச்சு அண்ணடா. இந்த வைரஸ் வந்து கோழிகளை தாக்கலை. ஆனால் இது எப்படி காட்டு பறவைகிட்ட இருந்து மனுஷங்கிட்ட வந்துச்சு? ஏன் பேய் எப்படி அது எப்படி வர பால் வருது? இது வந்து பல வைரஸின் கலவையா இல்லை கொரோனா வைரஸோட ஒத்து போகுதா? காலம் வராதப்பா. சரி சரி. இந்த வைரஸ் வந்து பரவனாலும் ரொம்ப வேகமாக பரவாதுன்னு வேற சொல்கிறாங்க. பார்க்கலாம். ஆண்டவா, இது ஆரம்பம். இந்த மேட்ரு முடிஞ்சனா என்ன பண்றோன்னு பாருங்க. என்ன தங்க பண்ண போறீங்க? பார்த்தா அழுதுருவீங்க. அழுதுருவானா? எல்லா கண்ட்ரியில் இருக்கிற பீப்புள்ஸ்லாம் என்ன கேட்குறாங்கன்னா இது பறவைகளுக்கு பரவுறது சாதாரணம் தான், ஏன் இது மனுஷனுக்கு பரவுது? ஆஹா, என்ன கணம் மங்கினி பாண்டியரே, இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள். சற்று நெய்யை தூக்கலாக ஊற்றி நன்கு சிவக்கும்படி வறுத்து விடுங்க. உத்தரவு மன்னா. ஏன் மறுபடியும் புது வைரஸ் வந்து சைனால பரவ ஆரம்பிக்குது? நீங்க ரொம்ப ராசியான ஆளியா. உலகத்திற்கு எல்லா நாடும் வந்து சைனா கிட்ட ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா இது பறவைகிட்ட இருந்தால் பரவச்சா இல்லை உங்கள் சயின்ஸ் லேபில் இருந்து பரவச்சா? இது மாதிரி எத்தனை வைரஸ் வந்தாலும் அதை பாதுகாத்துக்கிறதுக்கு நம்மளால் மட்டும்தான் முடியும். நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ப்ரோட்டீன்ஸான ஃபுட்டை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் எடுத்து நீங்கள் சாப்பிட்றப்ப உங்கள் உடம்புல நோய் சக்தி அதிகமாகும். அதிகமானால் எந்த நோய் வந்தாலும் அதுலேருந்து நம்ம ஈஸியாக ரெக்கவர் ஆகிடலாம். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.